டியூஸ்டே மார்னிங் எந்திரிக்கும் போதே கிளைமேட் அவ்வளோ ஒரு சூப்பராகவே இருந்தது. மழை நைட்டு ஃபுல்லாக தூறிட்டே இருந்தது. காலையில் மழையோட வேகம் குறைஞ்சிருச்சு. ஆனாலுமே அந்த தூறல் இருந்துகிட்டே இருந்தது. ஸோ எந்திரிச்சு வேலை செய்கிறதுக்கு ரொம்பவே அலுப்பாகவே இருந்தது. நல்ல சூடாக ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் குக்கிங் வேலையே ஸ்டார்ட் பண்ணேன். ரொம்ப லேசியாக ஃபீல் பண்ணுற அன்றைக்கி நான் எப்போவுமே ப்ரிப்பேர் பண்ணுற ஒரு குழம்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா தயிர் குழம்பு தான். ஸோ அன்றைக்கி அதே தயிர் குழம்பே ரெடி பண்ணி அதுக்கு சூப்பரான ஒரு காம்பினேஷனாக பொட்டேட்டோவை ஃப்ரை பண்ணி வச்சுருந்தேன். இந்த பொட்டேட்டோ ஃப்ரை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது. ஆனால் அந்த பொட்டேட்டோ ஃப்ரையில் உள்ள பொட்டேட்டோஸ் எந்த பொருளுமே உடையாமல் ஒன்றோட ஒன்று, அதாவது அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் சூப்பராகவே ஃப்ரை பண்ணியிருந்தேன். ரெசிபி சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு லஞ்ச் ரெடி பண்ணதுக்கப்புறம் செகண்ட் டைம் ஒரு காஃபியும் போட்டு குடிச்சாச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கீ ரோஸ்ட் ரெடி பண்ணியிருந்தேன். இதுக்கு சூப்பரான ஒரு காம்பினேஷனாக நேற்று நைட்டு வச்சுருந்த சிக்கன் குழம்புல கொஞ்சம் இருந்தது. ஸோ அதையே வச்சு இன்றைக்கி கீ ரோஸ்ட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டாச்சு. நாளைக்கு இன்னொரு மினி விலாகில் பார்க்கலாம்.